ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஃபாரஸ்ட் vlog தான். செம்ம இன்ட்ரெஸ்டாக, செம்ம நாலேஜாக, செம்ம அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க போது வாங்க பார்த்துடலாம். எப்பயும் போல தாங்க, காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது சாப்பாடு கிடைக்கும்னு ரெடி பண்ண போவாங்களே, அப்படி பார்த்தா குட்டி குட்டி மீன் தான் கிடைக்குது. அதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு ஐடியா வருது. என்னன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் போய் சொல்லிட்டு வந்துடுங்க. பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அதாவது இவர் கடல் தண்ணியை வச்சுலாம் கடல் உப்பு ரெடி பண்ணி வச்சுருந்தார்ல, அதெல்லாத்தையும் போட்டு ஒரு கருவாடு ரெடி பண்ண போகிறாரு. எஸ், எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? நல்லா ஊற வைக்கிறாருங்க, நிறைய உப்பு போட்டு. அதுவும் ஃப்ரெஷ்ஷான உப்பு, இப்போ தயாரித்த உப்பு. இப்போ எப்படி இருக்கும்? அதை நூலெல்லாம் போட்டு அந்த மூங்கில் இதில் போட்டு கருவாடு மாதிரி வச்சு அப்படியே வெயில் படுற இடத்துல போட்டுறாருங்க. கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால நல்லா வெயில் படும். அதோடு மட்டும் இல்லை, இன்றைக்கி சாப்பாடுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும்ல, அதனால் அப்படியே கடல் சைடு போக ஆரம்பித்தாச்சு. அப்படியே நாயும் பின்னாடி வர ஆரம்பிச்சிச்சுங்க. கரையில் இருக்கிற அந்த வலையில் இப்போ ஏதாவது கிடைச்சிருக்குமான்னு பார்க்குறாரு. ஒன்றும் கிடைக்கல. எஸ், பெரும்பாலும் கரையில் இருக்கிறதுல கிடைக்காதுல்ல. கடைசியில் பார்த்தா ஒரு செத்த மீனை எப்பயுமே இவர் பெருசாக எடுக்க மாட்டார்ல. பட் யாராக இருந்தாலும் எடுக்க மாட்டாங்க. பட் இதை வச்சு ஒரு ஐடியா பண்ணுறாரு. அது என்னன்றதை நம்ம லாஸ்ட்டில் பார்ப்போம். எஸ், கடலுக்குள்ளே கொஞ்சம் வலையை போட்டிருந்தார்ல, அதில் என்னென்ன கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு அடுக்குக்கும் ஒன்று ஒன்று கிடச்சிருக்குங்க. இது ஒரு கருப்பு மீன் கிடச்சிருக்கு. அது என்ன வகைன்னா தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த நண்டு, நல்ல நண்டு, கொஞ்சம் பெரிய நண்டே கிடச்சிருக்கு. அடுத்து இந்த மீன் தொட்டிலனா பார்ப்போம்ல, மஞ்சள் கலர் ஃபிஷ்ஷு, அது கிடச்சிருக்கு. பட் ரொம்ப வழுகுது. கஷ்டப்பட்டு எடுத்து போட்டுட்டாரு. அடுத்து ஒரு நண்டை அவர் எடுத்து போடாமல் திருப்பியுமே கடலுக்குள்ளேயே போட்டுருவார். அது ரீசன் என்னன்னு சில பேர் கண்டுபிடிச்சிடுவீங்க, சில பேர் கண்டுபிடிக்காட்டி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்ஸில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பார்ப்போம் யார் கண்டுபிடிக்கிறான்றது. இது நல்ல பெரிய நண்டு. இந்த நண்டை தாங்க அவர்